உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான மழைநீரின் அளவையும் தரத்தையும் நீங்கள் நிறுவியவுடன் அடுத்த கட்டமாக ஆண்டு முழுவதும் சீரான நீரின் அணுகலை பெற்றிருப்பதை உறுதி செய்ய சரியான சேமிப்பு கப்பலை தீர்மானிக்க வேண்டும். மழைநீரை பிடிக்கும் உங்கள் திறனும் அதை சேமிப்பதற்கான உங்கள் திறனின் மீதும் தொடர்கிறது என்பதை மீண்டும் வலியுறுத்துவது முக்கியம். எனவே இங்குதான் உங்கள் சொத்து மற்றும் சேமிப்பு பாத்திரங்களின் ஒப்பனையை நாங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் இப்போதுதான் தொடங்குகிறீர்கள் என்றால் அல்லது குறைந்த அளவு தண்ணீர் மட்டுமே தேவைப்பட்டால் ஒரு மழை பீப்பாய் அல்லது சிறிய தொட்டி வேலையை செய்து முடிக்கப் போகிறது. இருப்பினும் உங்களுக்கு அதிக அளவு தண்ணீர் தேவைப்பட்டால் உங்கள் இலக்குகளை அடைய உங்களுக்கு உதவும் பல்வேறு விருப்பங்களை நாங்கள் பெற்றுள்ளோம். எனவே சிறந்த சேமிப்பு பாத்திரத்தை எவ்வாறு தேர்வு செய்வது என்பதை பற்றி பேசலாம். உங்கள் சொத்தின் அழகியல் மற்றும் உங்களுக்கு கிடைக்கும் இடத்தை பொறுத்து நீங்கள் மேலே உள்ள தரை தொட்டியையோ அல்லது தரையில் உள்ளதையோ தேர்வு செய்யலாம். முதலில் தொட்டியின் நிலையை கவனியுங்கள். இது தனியாக இருக்கலாம், அது ஒரு டெக்கின் கீழ் இருக்கலாம் அல்லது இது இங்கே உள்ளது போல வீட்டின் பக்கமாக இருக்கலாம். இங்கிருந்து நீங்கள் மேலே உள்ள தரை அல்லது கீழே உள்ள தொட்டிக்கு இடையே தேர்ந்தெடுக்கலாம். மேலும் நீங்கள் எங்கு வைக்கப் போகிறீர்கள் என்பதற்கான உங்கள் விருப்பங்களை திறக்கும். தரை தொட்டிகளில் நீங்கள் இடத்தை மிச்சப்படுத்தலாம், மேலும் அவை வீட்டை விட மிகவும் தாழ்வாக உட்கார முனைவதால் உங்கள் சாக்கடைகள் மற்றும் அணை குழாய்களில் இருந்து தொட்டிக்கு கீழே விழுவதை இது மிகவும் எளிதாக்குகிறது. இதன் பொருள் என்னவென்றால் நீங்கள் ஒரு பெரிய அளவிலான தொட்டியை வைத்திருக்க முடியும். அதே சமயம் முன்பு அது தரையில் மேலே இருந்தால் நீங்கள் தொட்டியின் உயரத்தால் கட்டுப்படுத்தப்படலாம், மேலும் அது உங்கள் அளவை குறைக்கலாம். எனவே உங்கள் தொட்டிக்கு நீங்கள் பயன்படுத்தப் போகும் பொருள் வகையை கருத்தில் கொள்வது அடுத்த படியாகும். பொதுவாக இது நீங்கள் விரும்பும் அழகியல் மற்றும் உங்கள் வழக்கமான பிரபலமான பொருட்கள் கான்கிரீட், எஃகு மற்றும் பிளாஸ்டிக் ஆகும். அவை அனைத்தும் உங்கள் சொந்த தண்ணீரை சேமிக்க மிகவும் வலுவான நீடித்த பாத்திரத்தை வழங்குகின்றன. உங்களுக்கு கிடைத்த இடத்தை கருத்தில் கொள்வது அவசியம். உங்கள் உடைமைக்கு குறைந்த இடமே இருந்தால் இங்கே உள்ளது போன்ற மெலிதான ஒன்றை தேர்வு செய்ய விரும்பலாம் என்று வீட்டின் பக்கம் கட்டிப்பிடிக்கலாம். இருப்பினும் உங்களிடம் அதிக இடவசதியும் நெகிழ்வுத்தன்மையும் இருந்தால் உங்கள் சேமிப்பக திறனை அதிகரிக்க ஒரு பெரிய கிளாசிக் ரவுண்ட் டேங்கை தேர்வு செய்யலாம். உங்கள் விருப்பம் எதுவாக இருந்தாலும் உங்கள் தேவைகள் மாறும்போது உங்கள் ஒலியளவை அதிகரிக்க பல சிறிய தொட்டிகளை ஒன்றாக இணைக்க முடியும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு கிடைக்கும் இடத்தின் வடிவம் மற்றும் அளவை பொறுத்தது. எனவே முழு அமைப்பையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதை அணை குழாய்களை தொட்டியுடன் இணைக்கும் போது உங்களிடம் 2 முக்கிய அமைப்புகள் உள்ளன. ஒரு உலர் அமைப்பு மற்றும் ஈரமான அமைப்பு உள்ளது. ஒரு உலர் அமைப்பு தண்ணீர் கூரையிலிருந்து நேரடியாக தொட்டிக்கு பாய உதவுகிறது. கணினியில் குழாயின் மேல்நோக்கி பிரிவுகள் எதுவும் இல்லை, எனவே குழாயில் தண்ணீர் சேமிக்கப்படுவதில்லை. எனவே ஒவ்வொரு முறை மழை பெய்யும் போதும் ஒவ்வொரு மழைப்பொழிவு நிகழ்வுக்கு பிறகும் அவை முழுவதுமாக வடிந்துவிடும். அதனால் இந்த பெயர். உலர் அமைப்புகள் பெரும்பாலும் இருக்கும் கட்டிடங்களில் நிறுவ மிகவும் எளிதானது, மேலும் குறைந்த குழாய்கள் அல்லது நிலத்தடி தேவையுடன் சில குழாய்களை மாற்றுவதன் மூலம் அடையலாம். இருப்பினும் உங்கள் கூரையின் பாணியை பொறுத்து நீங்கள் ஒரு கேபிள் கூரையை பெற்றுள்ளீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த கூரையின் ஒரு பெரிய பகுதியை தொட்டியுடன் இணைப்பது கடினமாக இருக்கலாம், ஏனென்றால் நீங்கள் அந்த கூரையின் இருபுறமும் அதை பெற வழக்கில் நீங்கள் உங்கள் சேகரிப்பு பகுதியை வேறு வழியில் அதிகரிக்க வேண்டும் அல்லது ஈரமான அமைப்பை பரிசீலிக்க வேண்டும். இதனால் நீங்கள் அதிக தண்ணீரை பெறலாம். எனவே ஈரமான அமைப்புடன் அவை சார்ஜ் செய்யப்பட்ட கோடுகள் அல்லது சார்ஜ் செய்யப்பட்ட அமைப்புகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. அவை உங்கள் கட்டிடத்தின் பல பகுதிகளிலிருந்து தண்ணீரை சேகரிக்கவும் உண்மையில் கட்டிடத்தின் இருபுறமும் அதிகரிக்க குழாய்களை இணைப்பதன் மூலம் இது அடையப்படுகிறது. தரையில் கீழே, பின்னர் மீண்டும் தொட்டி வரை. எனவே இவை பெரும்பாலும் ஒரு புதிய தளத்தில் அமைப்பது எளிதாக இருக்கும், ஏனெனில் குழாய்கள் மீண்டும் தொட்டிக்கு அனுப்பப்படுவதற்கு சில அடிப்படை வேலைகள் செய்யப்பட வேண்டும். உங்கள் சொத்துக்கான பொருத்தமான அமைப்பு அல்லது சேமிப்பு கப்பலை நீங்கள் தீர்மானித்தவுடன் சிறந்த தரமான மழைநீரை பெறுவதை உறுதி செய்ய உங்கள் கூரை அல்லது சேகரிப்பு பகுதியை மதிப்பீடு செய்து தயார்படுத்த வேண்டிய நேரம் இது.